எல்லாருக்கும் வணக்கங்க. வெல்கம் டு திஸ் ஹாப்பி மம்மி. இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறது ஒரு ஸ்வீட் ரெசிபி. ஆமாங்க, கம்பல்சரியாக இதை வந்து மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஈஸியான ரெசிபி. இதுக்காக நம்ம வந்து வாழைப்பழத்தை எடுத்து இந்த மாதிரி நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணின வாழைப்பழத்தை ஒரு தவாவில் கீ தடவி அதில் வந்து நம்ம டோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். நான் வந்து கீ தடவின தவாவில் இந்த வாழைப்பழத்தை எல்லாத்தையும் போட்டு டோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறேன். ஸோ இந்த வாழைப்பழம் வந்து கொஞ்சம் சூடாகிட்டுங்க. கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதில் வந்து நம்ம 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டு இதை மறுபடியும் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். நல்லா, அதாவது நம்ம பாஷையில் சொல்லணுன்னா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கலாம். ஸோ இது கொஞ்சம் வாழைப்பழம் சூடானதும் நம்ம சர்க்கரை போட்டுக்கலாங்க. இதில் சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வந்து கிளறி விட்டுக்கு போடணுங்க. நம்ம வந்து சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு விட்டுறக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம வந்து பாயில் பண்ணும்போது சர்க்கரை போட்டிருந்தோம்னா அது ரொம்ப தீஞ்சிடும். ஸோ ரொம்ப பிளாக் ஆகிடும். அதனால் அந்த அப்படியே விட்டுறாமல் கொஞ்சம் கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ வந்து இது ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்து ஒரு கப்பில் 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து போட்டுக்கோங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கூட நம்ம வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லை ஒயிட் சுகர் எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சுகரை போட்டுட்டுங்க, இது நல்லா கரைஞ்சி வர மாதிரி வந்து நம்ம கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாங்க. பால் ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து ப்ரெட் எடுத்து அதோட கார்னர்ஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க, 4 பக்கமுமே. இது ஏன் வந்து கட் பண்ணி எடுக்கிறோன்னா, நம்மளுக்கு வந்து உள்ள பனானா வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணும்போது க்ளோஸ் ஆகி வரணுங்கிறக்காக நம்ம அதை கட் பண்ணிடுறோங்க. அதை கட் பண்ணாமல் விட்டோம்னா அது நம்மளுக்கு க்ளோஸ் ஆகி வராது, சரியாக மூட முடியாதுங்க. அதனால் இது வந்து நான் வீட் ப்ரெட் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஒயிட் ப்ரெட் எடுத்துக்கலாம். அதுவுமே வந்து இது நல்லா தான் இருக்குங்க, டேஸ்டியாக வரும். ஸோ ஒயிட் ப்ரெட் ஆர் வீட் ப்ரெட் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி கல்லில் வச்சு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. நம்ம உருட்டி எடுத்த ப்ரெட்டுக்கு நடுவுலைங்க நம்ம டோஸ்ட் பண்ணி வச்சுருக்க பனானாவை வச்சு கொஞ்சமாக அளவாக வச்சுட்டுங்க நம்ம வந்து ரோல் பண்ணிக்கலாங்க. இது ரோல் பண்ணி வந்து அமுத்தி வர்றதுக்காக நம்ம வந்து ஆல்ரெடி பால்லாம் ஊற்றி கலக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, கார்ன்ஃப்ளவர் மாவு. அதை வந்து 2 சைடுமே வந்து இந்த மாதிரி ஊற்றிட்டு அமுத்துட்டிங்கன்னா அது வந்து நல்லா கோட் ஆகிடுங்க. அது அப்படியே செட் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரி பண்ணி ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு நம்ம பனானாவை டோஸ்ட் பண்ணி எடுத்தோம் இல்லைங்களா, அதே கடாயை வந்து ஸ்டவ்வில் வச்சு ஆன் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ வந்து 1 டீஸ்பூன் கீ விட்டுட்டு அதில் வந்து நம்ம இந்த ப்ரெட்டை வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். ஸோ அவ்வளவு நல்லாயிருக்கும் இந்த ஸ்வீட். நம்ம வந்து ப்ரெட்டும் பனானாவும் சேர்ந்து இவ்வளோ நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கவே மாட்டோம். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஈஸியான ஒரு ரெசிபியும் கூட இது. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை வந்துங்க இந்த கீ தடவின தவாலை இப்போ போட்டு எடுத்துக்கிறோங்க. சும்மா லெஃப்ட் ரைட் சென்டர்னு சொல்லிட்டு உருட்டி உருட்டி நல்லா டோஸ்ட் ஆகிற மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ நம்மளுக்கு வந்து கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். நம்ம ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் உருட்டி உருட்டி எடுத்துட்டோம்னா எல்லா பக்கமுமே வந்து நல்லா டோஸ்ட் ஆகி நல்லா கிறிஸ்பியாக கிடைக்குங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.